ரொம்ப நாளாக என் ஃப்ரெண்டு வாங்கணும்னு ஆசைப்பட்ட OnePlus Z2 எக்ஸெட் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நிறைய ஆஃபர் சேல்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ட்ராப் ஆகிடுச்சு. அதாவது 2000 இருந்தது 1600 வந்துச்சு. சரி அமேசானில் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போடலான்னு பார்த்தேன். சரி வாங்குறோம் நம்மளோட OnePlus சைட்லேயே வாங்கிடுமேன்ட்டு ஆர்டர் போட்டேன். இன்றைக்கி பார்த்தா அந்த ஆர்டர் வந்துருச்சு. கமான் பார்த்தீங்களா, OnePlus புல்லட் எக்ஸெட் Z2 பார்த்துங்க. ப்ளஸ் பண்ணிட்டீங்களா கேமராமேன்? இப்போ இதை டீட்டெயிலாக அன்பாக்சிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை பற்றி பார்க்கலாம். வாங்க போவோம். அன்பாக்சிங் பண்ணிட போகிறோம். இந்த கார்டுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உள்ள என்ன இருக்கு? எக்ஸெட்டை சார்ஜ் பண்ண டைப் சி அடாப்டர் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா இயர் டிப்ஸ், அடுத்து ரெட் கேபிள் கிளப்ல இருந்து ஒரு கார்டு. ஃபைனலாக இன்னும் ஏதாவது இருக்கா? யூசர் மேனுவல் இருக்கு. சரி வாங்க இனிமேலுக்கு எக்ஸெட்டை பற்றி பார்க்கலாம். அங்கே எடுத்துருவோம். எக்ஸெட் பார்க்க லுக்காக இருக்கு. நல்ல ஒரு எப்படி சொல்றது, வாங்கின 1500 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தான ப்ராடக்டாக இருக்கு. ஆல்ரெடி என் ஃப்ரெண்டு யூஸ் பண்ணியிருந்தாரு. அப்படியே கொஞ்சம் கேமராமேன் இதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகே, வாரண்டிக்காக அவங்க கொடுத்துருக்க ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ். எக்ஸெட்டை பற்றி ஃபுல்லாக பார்ப்போம். இயர் டிப்ஸ் எல்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்டாண்டர்ட் பெல் குவாலிட்டி. நெக் பேண்டு நல்லா இருக்கு. மைக் கொடுத்துருக்காங்க. கண்ட்ரோல் பட்டன், சவுண்ட் அப் அண்ட் டவுன், இதை ஆன் பண்ணுறதுக்கான பட்டன். இண்டிகேட்டர் எரியுது பார்த்தீங்களா, ஆன் ஆகிடுச்சு. அதே இது ரெண்டுத்தையும் வந்து க்ளோஸ் பண்ணோம்னா ஆஃப் ஆகிடும். இது ஒரு ஆப்ஷன் பெட்டராக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா OnePlus லோகோ ஈஸியாக பேர் பண்ணுறது. ஷார்ட்டாக பார்க்கலாம் வாங்க. ஏதாச்சும் அதை இருக்குது பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுவோம். பேரிங் ஆகிட்டு இருக்கு. அந்த ஒயிட் கலர் லைட் எரியுது பார்த்தீங்களா, பிளிங்க் ஆகுதுங்களா. பேரிங் ஆயிடுச்சு நினைக்கிறேன். பேரிங் ஆயிடுச்சு. பேரிங் ஆகிடுறதுக்கு அப்புறம் இதில் எவ்வளோ சார்ஜ் இருக்குன்றதெல்லாம் நம்ம ஈஸியாக பார்த்துக்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னாலே ஈஸியாக தெரியுதுங்களா, 75%. இதனால வந்து எப்பயாவது நம்ம சார்ஜ் பண்ணிக்கிறது இதை பார்த்து ஈஸியாக சார்ஜ் பண்ணிக்கலாம். கால் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாகவே இருக்குது. அது இல்லாமல் காதில் ஃபிட்டிங் கூட பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ வந்து இந்த ப்ளூடூத் வந்து க்ளோஸ் பண்ணோம்னா ஈஸியாக வந்து இங்கே பேரிங் கட் ஆகிடும் பாருங்கள். ஈஸியாக கட் ஆகிடுச்சுங்களா. அதே ரிட்டர்ன் நீங்கள் இதை ரிமூவ் பண்ணிங்கனாலும் ஈஸியாக பேரிங் கனெக்ட் ஆகிடும். ஒவ்வொரு டைமும் வந்து இதை வந்து கனெக்ட் பண்ணுற ஆப்ஷன்றது பெட்டராக இருக்குது. அதனால இது ஒரு வகையில் ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாம். இந்த எக்ஸெட் வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா வாட்டர் டேமேஜ் இதில் வருமானது எனக்கு இப்போ நிறைய வந்து சந்தேகமாகவே இருக்குது. ஒரு சில பேர் வாட்டர் டேமேஜ் ஆகாமல் இருக்க ஒரு சீல் கோட்டிங்காக கொடுப்பாங்க, இதில் இருக்குன்றாங்க. ஆனால் வந்து நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா வந்து டஸ்ட் ப்ரூஃப்காகவாது வெளியே ஒன்று வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி எதுவுமே இல்லாமல் இது மாதிரி என்டையராக கொடுக்குது. டஸ்ட்டு டேமேஜஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இவ்வளோ பண்ணவங்க அது கொஞ்சம் கொடுத்துருந்தா பெட்டராக இருக்குது. இது ஒரு நெகட்டிவாக எனக்கு தோணுது. வாங்குறவங்க யாராக இருந்தால் இதை கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து வாங்குங்க. ஏன்னா டஸ்ட்டு உள்ள போச்சுன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து வரும். வாட்டர் லீக்கேஜ் கூட சம்திங் இருக்கா. ஏன்னா வாரண்டி நம்மளால் கிளைம் பண்ண முடியாமல் போக நிறைய சான்சஸ் இருக்குது. வாரண்டி கொடுத்து என்ன யூஸு. சரி பார்க்கலாம். அடுத்தது இதில் கொடுத்துருக்க ஷார்ட்ஸான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்க்கலாம். அதாவது இதில் IP5X வாட்டர் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஆன்டி நாய்ஸ் கேன்சலிங் இருக்குது. ஈஸியாக பேக் கனெக்டிங் இருக்குது. நெக் பேன் வந்து ஒரு அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டாக நிற்கலாம். இந்த அளவுக்கு வாட்டர் தாங்கும்.
இதுக்கு இன்னும் நாங்கள் வாங்குறதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா இதில் பேஸ் நல்லா குவாலிட்டியாக இருக்குது, அது இல்லாமல் ஸ்டாண்டர்டாக நிற்குதுன்றதால தான் வாங்கினது. என் ஃப்ரெண்டு பேஸ் பிரியன்றதுனால இதில் பேஸ் ஸ்டாண்டர்டாக நிற்கிது. இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரோம், செக் பண்ணி பாருங்கள் இந்த ப்ராடக்ட்டை. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். அது இல்லாமல் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வர்றதா இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்ன அப்போ தான் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு வந்து அடுத்த லெவலுக்கு கொஞ்சம் கொண்டு போகும். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவைப்படும், ப்ளீஸ் பண்ணி கொடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சி வாட் ஐ எம் டெக் பீட்டர் பிரசாந்த். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.